என் பேர் குருசாமி, திரையரங்குக்கு அடுத்த சின்ன கொள்ளடி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே பார்த்தோம் 20 வருஷம் நல்லாது, எதுவும் சரியாகலை. 20 வருஷமாக அந்த ஆஸ்மான்றதை இப்போ கஷ்டப்பட்டேன். தாம்பரம் ஹாஸ்பிட்டலு, பொன்னமல்லி, அந்த கதூர் இந்த இடமும் பார்த்தேன், ஒன்றும் சரியாகலை. RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்கார் பேர் குருசாமி. நாங்கள் திருவேற்காட்டிலேருந்து வரோம், அடுத்தது கோலையிலேருந்து வரோம். இந்த வீசிங் ப்ராப்ளத்துக்கு 20 வருஷமாக எங்கெங்கேயோ பார்க்குறோம், எங்கேயுமே நல்லா ஆகலை. முடிய சுற்றிட்டு வந்துட்டோம், எக்ஸ்ரே எடுத்தோம், கேன் எடுத்தோம், பெட்டில் சேர்ந்து இருந்தோம், எங்கெங்கே இருந்தோம், எங்கேயுமே நல்லா ஆகாது போச்சு. டிவி விளம்பரம் பார்த்தா RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். 4 மாதமாக மருந்து சாப்பிட்டுக்கிறோம். ரொம்ப மோசமாக இருந்தார், மூச்சு வாங்கிச்சு கொருன்னு பக்கத்துக்கு குந்த முடியாது, கொருன்னு சவுண்டு வரும். அந்த கொர சவுண்டுலாம் இப்போ இல்லை, கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் 2 மாதம் பார்த்தா சரியாக போய்ட்டுன்னு சொல்கிறாங்க டாக்டரம்மா. RJR Herbal Hospitals இந்தியாவில் 6 மாநிலங்கள், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி,